அடுத்தது பாருங்க, நல்லந்தூவனார்னு சொல்லிட்டு நல்லந்தூவனாரை பற்றி பார்க்குறோம். முதல் கேள்வி, ஆற்றுதல் என்பது ஒன்று அலர்ந்தவருக்கு உதவுதல். போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்குறாங்க. கலித்தொகை. கலித்தொகையில் தான் இந்த பாடல் இருக்குது. நல்லந்தூவனாருடைய பாடல் தான் அது. கலித்தொகை 8 தொகை நூல்களுள் ஒன்று. இதனை தொகுத்தவர் யாருன்னு கேட்குறாங்க. கலித்தொகை தொகுத்தவர் யாருன்னா நல்லந்தூவனார் தான். கலித்தொகை தொகுத்தவர் நல்லந்தூவனார். அடுத்து 3வது கேள்வி, நல்லந்தூவனார் கலித்தொகையில் எந்த திணையில் பாடல்கள் பாடியுள்ளார்னு கேட்குறாங்க. நல்லந்தூவனார் கலித்தொகையில் நெய்தல் களி பாடிக்கிறார். நெய்தல் களி நல்லந்தூவனார்னு அதுக்கு பேர். நல்ல நெய் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல் களி நல்லந்தூவனார்னே நம்ம அவரை சிறப்பாக சொல்லலாம். அடுத்து 4வது கேள்வி, கலித்தொகை எந்த பாவகையால் ஆனதுன்னு கேட்குறாங்க. கலித்தொகையில் இருக்கக்கூடிய பாவகை கலிப்பா தான். இது ஒரு தனியாக ஸ்பெஷலாக கலிப்பா பாவகையை சேர்ந்தது. 5வது கேள்வி, கலித்தொகை எத்தனை பாடல்களை கொண்டதுன்னு கேட்கிறது. கலித்தொகை எத்தனை பாடல்கள் கொண்டதுன்னா 150 பாடல்கள் கொண்டது. கலித்தொகை 150 களி. அடுத்து 6வது கேள்வி, கலித்தொகையில் மொத்தம் எத்தனை பிரிவுகள் இருக்குன்னு கேட்டால் 5 பிரிவுகள் இருக்கு. அதனால தான் இதுக்கு பேரே ஐவர் களின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு திணைக்கும் ஒருத்தர் பாடியிருப்பாங்க. ஐவர் களின்னு சொல்லுவாங்க. 5 பிரிவுகள் உள்ளது. கலித்தொகையில் உள்ள 5 பிரிவுகளை கூறுக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த 5 பிரிவுகளும் அதில் இடம்பெற்று இருக்கிறது. 5 பிரிவுகளும் அதில் இடம்பெற்று இருக்கு கலித்தொகையில்.